அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்பர் சீரியஸில் நெக்ஸ்ட் நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். 27 125 343 729 நெக்ஸ்ட் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, பார்க்கும்போது இப்போ 27 அப்போ நம்ம ஸ்கொயர் வேல்யூவாக கியூப் வேல்யூவாக இருக்குமான்னு பார்க்கணும். 27 அப்போ 3 9 9 27 அப்போ 3 கியூபு. அப்போ அது 4 கியூப் வருமானு பார்த்தோம்னா 4 16 16 64 வரும். அப்போ 4 இல்லை 5 கியூபு. 5 25 25 125 வருது. 6 கியூப் வரும்னா வராது. 6 36 36 216 வராது. அப்போ இது 7 கியூபு. 7 49 49 இன்ட்டு 7 343. அப்போ இது 8 வராது. 9 கியூபு. 10 வராது. இது 11 கியூப். 11 கியூப் ஆன்சர் என்ன? 11 11 121 121 இன்ட்டு 11 121 இன்ட்டு 11 மல்டிப்ளை பண்ணனாவே எப்போதும் உள்ள ரூல்ஸ் மாதிரி கூட ஃபாலோ பண்ணி மல்டிப்ளை பண்ணுங்கள். ஓர் 1 1 2 + 1 3 ஓர் 1 1 ஓர் 2 2 2 + 1 3 ஓர் 1 1 அப்போ 1331 option B. Thank you everyone.